உலகெங்கும் உள்ள உலகெங்கிலும் உள்ள தமிழ் நேயர்களே, உங்கள் முன் அதிகாலை வணக்கம். ஓம் ஓம் பூர்புவஸ்வக தத்சவிதோ வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ ந பிரசோதயாத். நேயர்களே, இன்றைய பதிவில் என் பிறவி எண் 5. ஒவ்வொரு 5ஆம் தேதி, 14ஆம் தேதி, 23ஆம் தேதி பிறந்த 5ஆம் எண் ஆதிக்கத்தில், அதாவது புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களை பற்றி இந்த பதிவில் காணப்போகின்றோம். இதுவரை சூரியன், சந்திரன், ஒரு ராகு, 1, 2, 3, 4 என எண்களின் குணாதியங்கள் மற்றும் பதிவுகளை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக 1 அறிவு, 2 மனம், 3 இயக்கம், சக்தி. அடுத்தபடியாக புதன். இந்த புதன் 1, 2, 3 சூரியன், சந்திரன், குரு இவர்களின் தொடர்ச்சியாக அவனுடைய குணங்களை பிரதிபலிக்கும் தொடர்பு எண்ணாகவும், அனைத்தும் மூன்றையும் கலந்த அறிவு எண்ணாகவும் திகழும் ஒரு முக்கியமான எண் ஆகும். இந்த எண்ணிற்கு, அதாவது புதனுக்கு பகைவர் என்ற பகை எண் ஏதும் எண் ஜோதிடத்தில் கிடையாது. இவர்களுடைய அதிர்ஷ்ட எண்கள் 5 மற்றும் 9 என்று ஆரம்பத்திலேயே நான் கூறிக்கொள்கிறேன். 5 விசேஷங்களை மிக விரிவாக அதிகமாக பார்க்கலாம். பண்டைய கால நூல்கள் தூதன், கணக்கன், அலிகிரகம், நூதன பிரியன் என பலவாறாக அழைத்த போதிலும் இதனை பற்றி ஆராய்ச்சி மிக குறைவானதாகவே உள்ளன. மேலும் இதன் வாணிபம், அரசாட்சி, பொதுவான தொடர்பு இந்த எண்ணுக்கு உடையது. இந்த எண்ணிற்கு மோக சக்தி உண்டு. நன்கு அறிந்த பிரமுகராக இருப்பார் அல்லது வாழ்வார்கள். ஜனவசியத்தையும் மோகிக்கக்கூடிய சக்தியும், மந்திர சாஸ்திரங்கள் அறிந்தவராகவும், வியாபார ஜெயத்திற்கு உடையதாகவும் விளங்கும். இவ்வெண் பிறந்தவர்கள் ஆரம்ப காலத்திலேயும், தேதி, மாதம், வருடம், கூட்டு எண் இடைக்காலங்களிலேயும் மற்றும் இவர் மற்ற எண்களில் பிறந்தவர்கள் தங்கள் பெயர் ஆதிக்கத்தில் இந்த புதன் 5 என்னும் பெயரை உடையவராக இருப்பவர்கள் கடைசி காலங்களில் எதுவும் பயன் அடைவார்கள். இந்த 5 எண்ணினுடைய விசேஷமான குணம் என்னவென்றால், இந்த உலகமே முட்டாள்தனமானது, மிகவும் தாமதமாக செயல்படுகிறது என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகமாகும். விரைவு விரைவு விரைவு. இதில் நவகிரக ஜோதிடத்தில் புதனுடைய அந்த நகர்வு பற்றி பார்க்கும் பொழுது புரியும். 5 எண் சீக்கிரம் என்று வேகமாக, ஸ்லோவாக இருப்பவர்களையும் மிகவும் வேகமாக இயக்கக்கூடிய ஒரு எண் ஆகும். இவரால் முடியாது என்று கிடையாது. பழகி பார்த்தால்தான் தெரியும். எல்லா சாதனைகளுக்கும் இந்த 5ஆம் எண்ணே அடிப்படையாகும். சாதனை எண் என்று கூறலாம். மற்ற எண்களில் உள்ள துரஷ்டங்களை நீக்கக்கூடிய ஒரு எண். சில விஷயங்களுக்கு 5ஆம் எண்ணை பயன்படுத்தலாம், சில விஷயங்களுக்கு 5ஆம் எண்ணை பயன்படுத்த முடியாது. இதில் அதிக ஆராய்ச்சி செய்த நபர்களை வைத்து முடிவு செய்ய வேண்டும். பிறகு செய்ய முடியாததை சாதனை ஆக்கி காக்கக்கூடிய அறிவுமிக்க ஒரு எண் ஆகும். இவர்களுக்கு பயம் என்பது
என்ன என்று தெரியாமல் வாழ்க்கையை நடத்துவார்கள். மேலும் 5 எண், அதாவது 5ஆம் எண்ணின் ஆதிக்கம் குறைவாக பிறவி எடுத்தவர்கள் வேறு தீமையான குணங்களை அடைந்து வாழ்வார்கள். அதன் ஆதிக்கத்தை பார்த்தால்தான் முடியும் எந்த ஆதிக்கத்தில் உள்ளார்கள் என்று பார்த்து முடிவு செய்ய வேண்டும். இதில் சதா மாற்றங்களை, அதாவது மாறுதலுக்கு உட்பட்ட எண், அதாவது சந்திரன் எவ்வாறு தேய்ந்து வளர்ந்து வருகிறதோ அதேபோல் புதனும் விரைவு ஸ்லோ என்று சொல்லக்கூடிய மாறுதலுக்கு உட்பட்ட ஒரு எண் ஆகும். இந்த எண்ணின் உடைய அனைத்து ஆராய்ச்சிகளிலும் மிகவும் வெற்றி அளிக்கக்கூடிய எண். இவர்களுக்கு தோல்வி என்பதே கிடையாது. தோல்வி என்பது போல் தெரிந்தாலும் பிற்காலத்தில் அது வெற்றியாக அமைந்துவிடும். இது ஒரு நன்மைக்கு என்ற கூற்றின்படி. மேலும் இதன் மனம் எப்படி தூண்டுகிறதோ அதன் பிரகாரம் துணிந்து செய்ய வேண்டும். இந்த விஷயத்தில் இவர்கள் பல யுனிவர்சல் இன்டெலிஜென்ஸ், அதாவது அவர்கள் புத்தி எதனை ஆள்கிறதோ அதன் பிரகாரம் நடந்து கொள்ள வேண்டும். இவர்கள் புத்தி பிரகாசமானதாக இருக்கும். நாம் மற்றவர்களால் முடியாததை சாதித்து காட்டக்கூடிய ஒரு எண் ஆகும். மேலும் எத்தொழில் புரிந்தாலும் செல்வந்தராகக்கூடிய எண். அதிகபட்சம் சூதாட்டங்களில் இவர்கள் கலந்து கொள்ளக்கூடாது. புத்தியை பிரகாசப்படுத்தும் அறிவு இவர்கள் மூலம் உலகில் பல காரியங்களை சாதித்து அன்றி இவருக்கு தனிப்பட்ட லாபம், அதாவது பொதுவான லாபம் என்று கூறலாம். இவ்வெண்ணானது தனிப்பட்ட முறையில் அதிகம் அதிர்ஷ்டமாக இல்லாமல் பொதுவாக, அதாவது உலகில் பெரிய பல பொதுவான மறக்காது இருக்க வேண்டிய லாபத்தை மாற்றும். தனிப்பட்ட லாபம் அளிக்காது, பொதுவான லாபங்கள் அளிக்கும். இவ்வெண்ணின் ரகசியமாகும். அதிர்ஷ்டசாலியாக பறைக்கப்பட்டதன் ரகசியமாகும். இந்த எண்ணினுடைய துரதிர்ஷ்டங்கள் இந்த தேதிகளில், அதாவது 5 தேதிகளில் எந்த ஒரு காரியத்தையும் நாம் அதிர்ஷ்டமான தேதி என்று நாம் முடிவு செய்து சில காரியங்கள் செய்யாதிருக்க வேண்டும். ஏனெனில் 5 எண்ணானது மாறுதலுக்கு உட்பட்டது, அதாவது மாற்றங்களை அளிக்கக்கூடியது என கூறினால் மிகையாகாது. சில நல்ல விஷயங்களுக்கு 5ஆம் எண்ணை பிரயோகப்படுத்த முடியாது. சரீரம் நோய் மருந்து என்ற முறையில் முகம் துருதுண்டு என்று மிகவும் கலைவீசும் முகமாக இருக்கும். காந்த சக்தி மிகுந்திருக்கும். பலம் குறைந்தால் மிகவும் எலும்புக்கூடு போல், அதாவது மிகவும் ஒல்லியாக இருப்பார்கள். இவர்கள் மனம் சதா யோசனை புரிவதால் மனம் அலைந்து கொண்டு சாந்தியை இழக்கும், தூக்கம் கெடும். இவருடைய நோய் என்றால் பாரிசவாகி, நரம்பு பலகீனம், மூளை அதிகமாக பலகீனம், சித்தப்புறமை இவர்களுக்கு காரணமாகும். இவர்களுக்கு இந்த இதிலிருந்து நோய்களிலிருந்து தப்பிக்க வேண்டுமென்றால் நல்ல தூக்கம் மற்றும் மனநிலையை இழக்காமல் சில ஆசனங்கள், அதாவது பிராணாயாமம் அல்லது ஏதாவது ஒரு இதில் ஈடுபட வேண்டும். இவர்கள் மூளை அதிகம் பிரகாசிக்கமாக இருக்கும். இவர்கள் அதிகமான போதுமான மருந்து, எண்ணெய் ஸ்நானம் ஆகும். அப்படி இருந்தால்தான், அதாவது உடல் சூடேறி வைசூரி போன்ற நோய்கள் தாக்காது. இவர்கள் புஷ்டி அளிக்கக்கூடிய உணவுகளை உட்கொள்ள வேண்டும். பசும்பால், நெய் முதலியவை நன்மை தரும். அனைத்து காய்கறிகளும் இவர்களுக்கு நன்மை தரும். இந்த தேதிகள் 5, 14, 23 தேதிகள் இவ்வாதிக்கத்தில் பிறந்தவர்கள். இவர்கள் போடும் திட்டங்கள் அனைவரும் இவருடைய சித்தப்படி இவர் நடந்து கொள்ள வேண்டும் என்பது அறிவுரையாகும். அதிர்ஷ்ட காலங்களில் இவர்கள் இந்த அதிர்ஷ்ட தேதியை துணை கொண்டு முன்னுக்கு வரலாம். இவர்களுக்கு துரிஷ்ட நாட்கள் என்று தனியாக எந்த ஒரு எண்ணும் கிடையாது. இவருக்கு எண்ணெய் உடையவர்கள், விவாகம்
இந்த தேதியில் இருக்கக்கூடாது. ரத்தினம் அல்லது வர்ணம். இந்த 5ஆம் எண் பிறந்த 5-14-23 மிகவும் அதிர்ஷ்டசாலிகள். மேலும் இந்த 5ஆம் எண் பெயர் உள்ளவர்களோ, அதாவது பெயரில் உள்ளவர்களோ, வியாபார ஸ்தலங்களோ எண்ணெய் உள்ளவது மிகவும் வியாபாரத்துக்கு ஏற்ற மற்றும் பிரகாசமான ஒரு வெற்றியான எண் ஆகும். 14, 23, 32, 41 ஆகும். மிதமிஞ்சிய வெற்றியை அளிக்கும். மேலும் இந்த எண்ணின் அதிர்ஷ்ட எண் 5, 9 அதிர்ஷ்டமான எண்கள். இந்த 5ஆம் எண்ணுக்கு துரதிர்ஷ்டமான எண் ஏதும் கிடையாது. மேலும் இந்த 5ஆம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்தபடியாக எழுத்துக்களை என்று பார்க்கும் பொழுது இந்த 5ஆம் எண் இ மற்றும் ஹெச் மற்றும் எக்ஸ் ஆகும். அல்லது தெரியாத விஷயங்களை தெரிந்து கொள்ள நாம் எக்ஸ் என்ற எண்ணை அல்லது எழுத்தை பயன்படுத்துகிறோம். இதில் உள்ள சூட்சுமங்கள் ஆகும். அல்லது இந்த நிலையில் தைரியம், நிதானத்தை ஒப்பிட்டு பார்த்தல் என்றும் இந்த கணிதத்தில் இவர்களுடைய வெற்றியின் ரகசியத்தை தொடர்ந்து நாம் ஆராய்ச்சி செய்தோம் என்றால் இவ்வெழுத்தில் உள்ள சூட்சுமங்கள் புரியும். இதில் வர்ணம், சாம்பல் வர்ணமே மிக அதிர்ஷ்டமானது அல்லது சில்க் போன்ற பளபளப்பானது மிக அதிர்ஷ்டமானது. துரதிர்ஷ்டமான வர்ணம் பச்சை, கருப்பு. இரத்தனம் என்று கூறும் பொழுது வைரம் இவர்கள் தரிக்க அதிர்ஷ்டமானது. ரத்தனம் அறிய முடியாதவர்கள் ஜர்கான், ஒளி வீசும் வெள்ளை நிற கல்லை இவர் கொள்ளலாம். ZIRCON. மேலும் எழுத்துக்களை பார்க்கும் பொழுது 5 ஆதிக்கம் ENXH ஆகும். மீண்டும் இந்த தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து நேயர்களுக்கும் நன்றி, வணக்கம். எமது பதிவுகளை தொடர்ந்து ஆதரவு அளித்து தொடரவும். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடரும். ஆதரவு அளித்த அனைத்து நேயர்களுக்கும் மனதார நன்றியையும் ஆசீர்வாதங்களையும் பாராட்டுகளையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். தொடரும்.